மனசா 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 எந்திரி மனசா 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 எந்திரிமா மனசா அம்மா வந்திருக்க பாருமா எந்திரிமா மனசா எந்திரி எந்திரி மனசா எந்திரிமா ஐயோ மனசா உனக்கு என்னாச்சு ஆதித்யா கார்த்திக் சீக்கிரம் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகணும்ப்பா சீக்கிரம் அவளை தூக்குங்க ஹாஸ்பிட்டலுக்கு போவோம் வாங்க சீக்கிரம் வாங்க டாக்டர் டாக்டர் என் பொண்ணுக்கு எதுவும் ஆகலையில அவள் நல்லா தானே டாக்டர் இருக்கா டாக்டர் சொல்லுங்கள் டாக்டர் டாக்டர் சொல்லுங்கள் இல்லைங்கம்மா என்னமோ சொல்ல விடுங்க. ஐ எம் சாரி டு சே திஸ். என்னாச்சு டாக்டர்? அவங்க உயிருக்கு ப்ராப்ளம் எதுவும் இல்லை, பட் அவங்க கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. அவங்க எப்போ கண் விழிப்பாங்கன்னு தெரியாது. இன்னும் ஒரு நாள் ஆகலாம், ஒரு வாரம் ஆகலாம், ஒரு மாதம் ஆகலாம், ஏன் ஒரு வருஷம் ஆகலாம், இல்லைன்னா வராமல் கூட போகலாம். அது என் கையில் இல்லை, நீங்கள் அந்த கடவுளை தான் வேண்டிக்கணும். ஐயோ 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 இப்படி ஆயிப்போச்சு. இனிய மகத்தை பார்க்க மாட்டாளா அக்கா? கவலைப்படாத சாவித்ரி, அதான் மனசா உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைல்ல, அதை நினைச்சு நம்ம சந்தோஷப்படணும். அதை விட்டுட்டு இப்படி அழுகாத சாவித்ரி. எனக்கு மனசுக்கு இப்படி ஆனது கவலையாக தான் இருக்கு. என்ன பண்றது? ஆஷா, கார்த்திக் எங்க? எம்எல்ஏ பாலெல்லாம் வீட்டில் தானே இருக்காங்க? ஆமாம்மா, வீட்டில் தான் இருக்காங்க. கார்த்திக் அண்ணா வெளியே இருக்காங்க. ஆதித்யா, நீ, சிவானி, ஆயிஷா, நீங்கள் 3 பேரும் கார் எடுத்துட்டு வீட்டுக்கு போங்க, சரிங்களா? நாங்கள் காலைல வரோம். ஏன்னா இப்போ மனசா கூட யாராவது இருக்கணும் இல்லையா? காலைல யாராவது வீட்டில் இருக்கவங்கள அனுப்பி விடு, நாங்கள் அதுக்கப்புறம் வரோம். சரிங்கம்மா. மா ஆதித்யா எல்லாமே சொன்னா என்கிட்ட. கவலைப்படாதீங்கம்மா, நான் இங்கேயே இருக்கேன். ஏதாவது மாத்திரை எதுவும் வாங்க வேண்டியது இருக்கா? நான் போய் வாங்கணுமா? ஏதாவது வேணும்னா என்கிட்ட கேளுங்க. சாப்பாடு வாங்கிட்டு வருவா? நான் போய் சாப்பாடு வாங்கிட்டு வரேன் முதல். சரி கார்த்திக், சீக்கிரம் போய் சாப்பாடு வாங்கிட்டு வா. கவலைப்படாத சாவித்ரி, கார்த்திக் சாப்பாடு வாங்கிட்டு வருவான். நீ சாப்பிட்டுட்டு தூங்கு. இல்லைக்கா, எனக்கு சாப்பாடுலாம் எதுவும் வேண்டாம். சும்மா இரு சாவித்ரி, சாப்பிட்டாதான் தெம்பு இருக்கும். நீ இப்படியே அழுதுட்டே இருந்தா எப்படி இருக்கும்? சாப்பிடு. கார்த்திக் சாப்பாடு வாங்கிட்டு வருவான். எக்ஸ்கியூஸ் மீ, இந்தாங்க, இந்த லிஸ்ட்ல இருக்கிற எல்லாத்தையும் வாங்கிட்டு வாங்க. ஓகே நர்ஸ், கொடுங்க. மறக்காம வாங்கிங்கம்மா, ரொம்ப இம்பார்ட்டன்ட். மா இந்தாங்கம்மா சாப்பாடு. கொடுப்பா. அப்புறம் இந்த லிஸ்ட்ல இருக்கிற மாத்திரை எல்லாத்தையுமே வாங்கிட்டு வருவியா? இப்பதான் நர்ஸ் வந்து கொடுத்துட்டு போனாங்க. கொடுங்கம்மா. அப்புறம் அம்மா, நான் இப்போ தான் வரும்போது டாக்டரை பார்த்து பேசிட்டு வரேன். ஒரு 2 days மட்டும் ஹாஸ்பிட்டலில் வச்சுருந்தா போதுமா? அதுக்கப்புறம் வீட்லேயே ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கலான்னு சொன்னாங்க. அப்படியாப்பா, ரொம்ப சந்தோஷம். சரிங்கம்மா, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். வணக்கம் சுவாமிஜி. வணக்கம், சொல்லுங்கள். என் பேர் உங்கள் பேர் காயத்ரி. உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை. அப்படி இருக்கிற நிலைமையில் உங்கள் பையனுக்கு கல்யாணம் நடத்தலாமா, இல்லை அதை கொஞ்சம் நாளுக்கு தள்ளி வைக்கலாமா, அது முடியுமா முடியாதான்னு கேட்குறதுக்காக தான் நீங்கள் என்ன கூப்பிட்ருக்கீங்க. நான் குருஜியோட சிஷ்யன். குருஜிக்கு இப்போ உடம்பு முடியாததுனால நான் வந்திருக்கேன். என் பேரு என்ன பிரச்சனை என்ன கேட்க வந்த எல்லாத்தையுமே நீங்களே சொல்லிட்டீங்களே, எப்படி? அது நான் சொல்லலை, எனக்குள்ளே இருந்த அந்த சிவன் தான் சொல்கிறான். நீங்கள் கல்யாணத்தை தள்ளி வச்சிங்கன்னா அப்புறம் இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு நல்ல முகூர்த்தம் இன்னும் 1 வருஷம் கழிச்சு தான் வரும். அதனால நீங்கள் கல்யாணத்தை நடத்துறது நல்லதுன்னு எனக்கு தோணுது. ஒருவேளை உங்களுக்கு பரவாயில்லனா நீங்கள் கல்யாணத்தை தள்ளி வைக்கலாம். அப்படிங்களா சாமி? சரிங்க சாமி, நாங்கள் பார்த்துக்குறோம். சரிம்மா, அப்போ நான் வரேன். சரிங்க சாமி. இன்னும் கல்யாணத்துக்கு எத்தனை நாள் இருக்கு? இன்னும் 4 நாள் இருக்கு. சரி, முடியும், பார்ப்போம்.